ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு யுவர் vlogs. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டமோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணிக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் அமேசான்லேருந்து ஒரு மிக்ஸி ஒன்று. இது பார்த்தீங்கன்னா 500 வாட்ஸ் கூட இருக்கிற மிக்ஸி. அண்ட் இது ரொம்ப லோ காஸ்ட்டில் இதை நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இதுக்கு முன்னாடியும் சேம் இதே பிராண்ட் மிக்ஸி எங்கள் வீட்டில் 3 இயர்ஸ்க்கு நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருந்துச்சு. ஸோ இது என்ன பிராண்ட்? லைஃப் லாங் பவர் ப்ரோ 500 வாட்ஸ் இருக்க மிக்ஸி. இது பார்த்திங்கன்னா 3 ஜார் இருக்கும். அண்ட் இதுக்கு 1 இயர் வாரண்டியும் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இதோட காஸ்ட் அண்ட் கம்ப்ளீட் டீட்டெயில் நான் இன்னும் வர வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ தான் இதை நான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் அமேசான் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி தான் பேக்கேஜிங் வைஸ் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அண்ட் அவங்களோட டெலிவரி ஸ்பீட் ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். நான் இதை பார்த்திங்கன்னா நான் சேம் டே எனக்கு இந்த ப்ராடக்ட் டெலிவர் ஆச்சு. ஸோ இதுதான் அதோட பேக்கேஜிங் அண்ட் இந்த மிக்ஸியோட டிசைன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் க்ரே 2 கலர் இருக்குது. இப்போ நான் இதில் பார்த்திங்கன்னா க்ரே கலர் நான் பிக் பண்ணியிருந்தேன். இதுக்கு 1 இயர் கேரண்டி, அதுக்குள்ளேயே அதோட கார்டும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மிக்ஸி பார்த்திங்கன்னா 500 வாட்ஸ். இதில் முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம், இந்த மிக்ஸியில் நம்ம ரொம்ப ஹை பவர் கூடிய இந்த விரலி மஞ்சள் அரைக்கிறதோ இல்லை இட்லி மாவு அரைக்கிறதோ அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் கிரைண்டர் ஒரு சம்மதை நம்ம வேறு வெளியில் மில்லில் கொடுக்கறது அந்த மாதிரி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா 500 வாட்ஸ் அப்படிங்கிறதுனால ஒரு 4 to 5 மெம்பர்ஸ் இருக்கிற ஃபேமிலிக்கு இது நல்லா காம்பேக்டபுளாக இருக்கும். ஸோ இதுதான் அதோட மெயின் மிஷின். அண்ட் இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா 2 பாக்ஸஸ் அவங்க பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது செகண்ட் பாக்ஸ். இதுக்குள்ளே தான் ஜார் அதெல்லாம் இருக்கும். ஸோ ஜாரோட கெப்பாசிட்டி வைஸ்னு நம்ம பார்க்கணும். இது பார்த்திங்கன்னா சின்ன ஜார். இது சட்னி ஜார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா 300 ml குவான்டிட்டி பிடிக்கக்கூடியது. அண்ட் நடுவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா லிக்விட் ஜார் அண்ட் மல்டிபர்பஸ் ஜார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா 800 ml கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது. அண்ட் இதுதான் இருக்கிறதுலே பெரிய ஜார். இது லிக்விடைசர் ஜார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம வெட்டாக எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது பார்த்திங்கன்னா 1.25 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 3 ஜாருக்கும் தனித்தனி கேப் அவங்களே செட் ஆகிற சைஸ்க்குள்ள கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாரில் பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் இது. ஸோ உங்களுக்கு இதோட பிளேடும் பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். பெரிய ஜாரில் மட்டும் 3 பிளேடு வரும். அண்ட் பேலன்ஸ் இருக்கிற 2 ஜார்லேயும் பார்த்திங்கன்னா 2 பிளேட் தான் வரும். ஸோ இதோட பார்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சப்போஸ் நம்ம சர்வீஸ் ஏதாவது பண்ணணும் அந்த மாதிரினா ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். ஷோரூம் தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்லாம் ஒன்றுமே இல்லை. ஸோ இப்போது இந்த 3 ஜாரும் இப்படி தான் இருக்குது. ஸோ எந்த டேமேஜும் ப்ராடக்ட்டில் இல்லவே இல்லை. ஸோ இப்போ நம்ம மிக்ஸியோட மோட்டரை நெக்ஸ்ட் பார்க்கலாம். அண்ட் இதில் நீங்கள் இன்னொன்று கவனிக்கணும், அவங்க அதை ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ மிக்ஸியை நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ரன் பண்ணுறப்போ அது பார்த்திங்கன்னா ரப்பர் ஸ்மெல் வரும். அது அவங்க ஏதோ ஒரு கோட்டிங் உள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்மெல் பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 யூசேஜில் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஆன் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக மிக்ஸிலேருந்து ஒரு ரப்பர் ஸ்மெல் வரும். அண்ட் இதை நானே இதை அன்பாக்சிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஒரு கையில் ரிமூவ் பண்ணுறதால டைம் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுக்குது. ஸோ வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதுதான் இதோட இது மொத்தம் பார்த்திங்கன்னா 4 கிரீட் அண்ட் 4th கிரீடு பார்த்திங்கன்னா அங்கே வைப் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கீராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மிக்ஸி பொறுத்த வரைக்கும் இதோட காஸ்ட் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக தெரிஞ்ச விஷயம். ஸோ இதை நான் 1299க்கு தான் நான் வாங்கினேன். ஸோ ரொம்ப லோ காஸ்ட்டில் ஒரு 500 வாட்ஸ் குக்கர் மிக்ஸி. இது பார்த்திங்கன்னா அது மேலே இருக்க பட்டன் ரிமூவ் ஆகி வந்திருந்திருக்கு. ஸோ அதையும் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ டேமேஜ் எல்லாம் ஒன்றும் இல்லை இதில். ஸோ வித் 1 இயர் வாரண்டிக்கு ஒரு 1300க்கு ஒரு மிக்ஸி. அண்ட் இதே பிராண்ட் மிக்ஸி சேம் மிக்ஸி தான் நாங்கள் வச்சுருந்தோம். அது 3 இயர்ஸ் எங்களுக்கு ஒர்க் பண்ணிச்சு. இது நியூ ஒன். ஸோ இப்போ வாரண்டி கார்டை நான் காமிச்சிருந்தேன். இதை அவங்க பார்த்துருங்க 1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 6 months நம்ம அந்த வாரண்டியை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுலேயே ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரிவ்யூ நம்ம ஷேர் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரிலாம் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க, என்ன நம்பருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஸோ 1 இயர் இல்லாமல் +6 months நீங்கள் வாரண்டியை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான கார்டு இது. அண்ட் யூசர் மேனுவல். ஸோ நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணணும், என்ன பண்ணணும், அண்ட் ஃபர்ஸ்ட் வாட்டி எப்படி யூஸ் பண்ணணும் எல்லாமே இல்லை அவங்க கம்ப்ளீட் டீட்டெயில்டாக அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மிக்ஸி வைஸ் நம்ம பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜாராக இருக்கட்டும், இல்லை 500 வாட்ஸ் இருக்கிற அந்த மோட்டராக இருக்கட்டும், ஸோ ஜூஸ் ஜாரோட கெப்பாசிட்டியாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இது கிளீனிங்க்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ சீக்கிரமாக அது மேலே அழுக்கு எதுவும் பொரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மிக்ஸி நம்மளுக்கு ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். நீங்களும் இந்த ப்ராடக்டை வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள்.
ஸோ ஃபைனலி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் ஐயா பாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.